கொஞ்ச நேரம் வெள்ளாள அரசுமா பஞ்சாயத்து ஆகுது. ம் ஆமாம் ஆமாம். மாலை வணக்கம். லைக் தேங்க்யூ. எனக்கு வந்தேன்னா 2வது பாடம் கொடுக்கணும். என்ன வச்சு நல்லாவே இல்லை இல்லை. என்ன வச்சுட்டேன். மல்கட்டையாக இருக்குது மண்டை. இப்போ டீ குடிச்சிட்டியா அனிதா? தண்ணி வந்ததை பிடிச்சி முடிச்சாச்சா? முகம் ரொம்ப பெருசாக தெரியுது. பெருசுதான் இல்லைம்மா, பெருசுதான். முகம் பெருசாக இருக்குது, மண்டை ஒடுக்கமா இருக்குன்றியா? அதான் எண்ணெய் வச்சுட்டேன், நிறைய எண்ணெய் வச்சுட்டேன் காலையில் வச்சு. நீ வாங்க அத்தாச்சி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம லைவ் வந்திருக்கீங்க. தேங்க்யூ அத்தாச்சி. ஐயோ தேவையில்லாத ஹேர் ஸ்டைல் அது, நல்லா இல்லையாடி? போடி இப்போ நாளைக்கு வரைக்கும் இருக்கட்டும். அத்தாச்சி டீ குடிச்சிட்டிங்களா? எங்கள் அத்தாச்சி வந்துருக்காங்க. நல்லா இல்லைன்னா இருந்துட்டு போதும். லைவில் உட்காந்துட்டு போய் ஹேர் ஸ்டைல் மாற்றவ முடியும். அடுத்து நல்லா வந்துக்கிறேன். ஏன் எந்த காலத்துல டீலாம் சாப்பிட மாட்டேன் சிஸ்டர். ஒன்லி பார் ஜூஸ் தான் சாப்பிடுவேன். பார் ஜூஸ்னா என்ன மைக்கிள் ப்ரோ? என்ன சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிறான்? உருவத்தை அது நல்லா இருக்கா? இந்த மாதம் சம்பளம் வாங்கியிருப்பீங்க, நல்ல பெயிண்ட் வாங்கி அடிங்க சிஸ்டர். முகத்துக்கு சூப்பராக பழப்பலன்னு சிஸ்டர். சும்மா பழப்பலன்னு. இந்த மாதம் சம்பளம் வராது. சூப்பர் சேட்டா போட்டிங்க வர்றதுக்கு. இது டோர் தனியாக கலந்து வந்துடும். நல்லா இருக்கு. அதான் அது போதும் போ. அழகாக இருக்கிறத வச்சுக்கணும். அழகு இல்லாததை பக்கத்து இருக்கிறது பார்த்து பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். அனிதா எங்கள் அத்தாச்சி வந்தாங்க, காணும். லைக் கூட போடாமல் போயிட்டாங்களா? வாங்க வாங்க அண்ணா, லைக்கு போட்டு விட்டேன். வந்தோடனே சேவை திருச்செந்தூர். வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சிட்டிங்களாண்ணா? சிரித்து உன்னை நான் கம்பெனியில் இருக்கிறேன் அண்ணி. நான் கம்பெனியில் இருக்கிறேன். இப்போ தான் வீட்டுக்கு கிளம்புறேன். கம்பெனி வேணும் எடுத்தாச்சா? ஸ்டார்ட் பண்ணியாச்சா? பார்த்து போங்க. வீட்டில் தான் போயிட்டு டீ காப்பி குடிக்கணும் இல்லையா? டாட்டா பாய் சிஸ்டர். நீண்ட நாள் சந்திக்கலாம். சந்திப்போம். பாய் மைக்கேல் ப்ரோ. இடுப்பு வலி தாங்க வந்துட்டு உட்கார முடியல. பத்தாச்சு லைக்குன்னு ஒன்று பாருங்க, தட்டுங்க. இவ்வளோ மோசமாக ஆகக்கூடாது. அது பயப்படல. இவ்வளோ மோசம்